வணக்கம், ஹாய், ஹலோ. நான் உங்கள் தமிழ்ச்சி ஆரா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஐ ஹோப் எல்லாமே நல்லா இருக்கணும். நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம ரெகுலராகவே மோட்டிவேஷன் ஸ்பீச் மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஃபார் அ சேஞ்ச் ஒரு சின்ன டிப் ரெமெடி கொடுக்கலான்னு இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ அதை பற்றி தான். இந்த சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்காலம். இந்த பனிக்காலத்தில் யூஸ்வலாக நம்ம ஒரு சிரமமான ஒரு சில விஷயங்கள் நம்ம அனுபவிப்போம். அதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா சஃபகேஷன், மூச்சு திணறல். மூச்சு திணறல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரையுமே இந்த ஒரு சீசனில் கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணுங்க. ஆனால் அதுக்காக தான் சொல்லுவாங்க, நம்ம பெரியவங்க மார்கழியில் காலையில், அதாவது விடிய காலையில் எந்திரிச்சு கோலம் போடும்போது நல்ல ஒரு ஆக்சிஜன் அந்த நேரத்தில் ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மூச்சு நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு நல்ல ஒரு காற்று நம்ம உள்ளே இழுக்கும் போது சுவாசம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாச பிரச்சனைகள் கூட வராதுன்னு சொல்லுவாங்க. பட் இப்போ இந்த மாதிரி யாருமே இருக்கிறது இல்லை. அண்ட் அஃப்கோர்ஸ் பெரியவங்க இருந்தாலுமே குட்டி பசங்களால அதெல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டங்க. ஸோ ஏன்னா இந்த மூச்சு திணறல்ன்ற பிரச்சனை குழந்தைங்களை தாண்டி பெரியவங்கள ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே மெடிசன் ஓட முடியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த மெடிசன் நம்ம உடம்புக்குள்ள ஊறி நமக்கு அந்த இம்யூனிட்டி லெவல், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்ற ஒரு விஷயம் இல்லாமையே கூட போயிடுறது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு ஹோம் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். பிராணாயாமம் நம்மள எத்தனை பேர் பண்ணுறோன்னு தெரியல. பிராணாயாமம் ஒரு பெஸ்ட் சொல்யூஷனுங்க. முடிஞ்ச வரைக்கும் பிராணாயாமம் பண்ணிங்கன்னா ப்ரீத்திங் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சால்வ் ஆகும். இது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டாக நான் சொல்கிறேன். என்னோட குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு. அவனுக்கு நான் இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் பெஸ்ட்டாக, அதாவது அவனுக்கும் அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. இப்போது ரீசெண்டாக ஒரு 1 இயராக அவனுக்கு இது இல்லவே இல்லை. ஸோ இப்போ ஒரு 2 வருஷமாக அவன் ரொம்ப நல்லாவே இருக்காங்க. அவனுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளமே இல்லை. அஃப்கோர்ஸ் நாங்கள் இப்போ இருக்கிற வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சில்னஸ் இருக்கிற வீடு. அப்பயுமே அவன் நல்லாவே தூங்குறான். அவனுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளமே இருக்குது. அதுக்கு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ், பிராணாயாமம். இன்னொரு விஷயம், ஒரு ஹோம் ரெமிடியும் கூடங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு பொருட்கள் தாங்க. அந்த 4 பொருட்களை வச்சே நம்ம அந்த ரெமிடியை நம்ம உண்டாக்கலாம், ஃபார்ம் பண்ணலாம். அது ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரு 3 வெத்தலை இல்லை 2 வெத்தலை. பெரியவங்கன்னா 3-4 கூட எடுத்துக்கலாம். சின்ன பசங்கன்னும் போது ஒரு 2 வெத்தலை போதுமான அளவுக்கு. காம்பு இல்லாத அந்த வெத்தலையை எடுத்துக்கிட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி, அப்படி இல்லைன்னா ஒரு 3 டம்ளர் தண்ணி. ஒரு பெரிய டம்ளராக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. சின்ன டம்ளராக இருந்தால் 4 டம்ளர் எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதோட கல்லுப்பு தாங்க எடுத்துக்கணும். சால்ட் யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கல்லுப்பு தான். முடிஞ்ச வரைக்கும் இந்துப்பு இருந்துன்னா ட்ரை பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. கல்லுப்பு ஒரு பிஞ்ச் எடுத்துக்கிட்டு அதோட இந்த தனியா விதைன்னு சொல்லுவாங்க, நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது கூட சேர்ப்போம் மிளகாயோட, கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 5லேருந்து 6 தனியா விதை அதில் ஆட் பண்ணிக்கணும். இது மொத்தத்தையுமே ஒன்றா ஒரு மண் சட்டியில் போட்டு கொதிக்க வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடுப்பு இருந்ததுன்னா அடுப்பில் எரிய வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விடணும். தட்டு போட்டு மூடிடணும். அப்படி ஒருவேளை எங்கள் வீட்டில் அடுப்பு இல்லை, இண்டக்ஷன் இருக்குன்னா இண்டக்ஷன்லாம் வைக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக நம்மளோட கேஸ் அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸ் அடுப்பில் சிம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி 20லேருந்து 25 நிமிஷம், அதிகபட்சம் 30 நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த 20 நிமிஷம் எடுக்கும்போது அது இதுக்கு கரெக்டாக வந்துடும் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு. அந்த டைமில் அதை நீங்கள் எடுத்து ஒரு வெதுப்பாக வர்ற அளவுக்கு, உங்களுக்கு தெரியும் குடிக்கிற பதம் என்னன்னு, வாயில் ரொம்ப கொதிக்கிற அளவுக்குலாம் வச்சுக்கணும்னு இல்லை, நல்லா ஓரளவுக்கு மிதமான சூட்டில் அதை எடுத்து அதுக்கு அப்படியே ஒரு சிலர் மென்று நாங்கள் இதெல்லாம் சாப்பிடுவோம், வெத்தலை தானே, உப்பு ஆஃப்கோர்ஸ் கரைஞ்சிரும். ஸோ 4 தனியான்றது தனியாக்கு பெருசாக எந்த ஒரு இதுவுமே டேஸ்ட்டுமே இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னா பெரியவங்க அதை அப்படியே மென்று சாப்பிட்டுடலாம். அப்படி குட்டி பசங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் போது தேன் எடுத்துக்கோங்க. தேனை அதில் மிக்ஸ் பண்ணி மிதமான சூட்டில் கலந்து கொடுத்துரும் போது இது நீங்கள் காலையில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில், மதியானம், நைட்டுன்னு 3 வேளை எடுத்துக்கலாம். இல்லை குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா காலையில் நைட்டு மட்டும் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்தா நல்லது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் சாப்பிட்டு ஒரு 1/2 hour கழிச்சு கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு 21 டேஸ்லேருந்து 48 டேஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பெரியவங்கன்னும் போது 3 வேளை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.